வாழ்க்கை வரலாறு வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு அந்த குவாலிஃபிகேஷன் இருக்கணும். ஓகே, இங்கிலீஷ்லன்னா வந்துடும். அந்த அதாவது எழுதியிருக்க ரொம்ப சிம்பிளா இருக்கு. ஆனா அதோட ஈக்குவலன்ட் தமிழ் வரலாறு வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு அந்த குவாலிஃபிகேஷன் இருக்கணும். ஓகே, இங்கிலீஷ்லன்னா வந்துடும். அந்த அதாவது எழுதியிருக்க ரொம்ப சிம்பிளா இருக்கு. ஆனா அதோட ஈக்குவலன்ட் தமிழ் வரலாறு வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு அந்த குவாலிஃபிகேஷன் இருக்கணும். ஓகே, இங்கிலீஷ்ல கிருஷ்ணா. ஓகே, வியட்நாம்லாம் முடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். அதெல்லாம் முடிச்சிட்டோம். ஓகே, நான் ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்து ஸ்டார்ட் பண்றேன். நான் ஃபர்ஸ்ட் go to translate. ஜெயந்தி மாதாஜி இல்லைன்னா ஃபர்ஸ்ட் அந்த முதல் பேராகிராஃப படிக்க சொல்லுங்க மாதாஜி. இப்ப எது மாதாஜி அதுக்கு முன்னாடி பேராகிராஃப் படிங்க மாதாஜி, கண்டுபிடிச்சிடலாம். நீங்க கலாவதி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கலாவதி மாதாஜி கிட்ட தான் இருக்குது. வேதா பஸ்ல எடுப்பாங்க. புக்ல இருக்கிறத படிங்க மாதாஜி. நீங்க புக்ல இருக்கிறத படிங்க. புக் இல்ல மாதாஜி, ஸ்கிரீன்ல தானே வரணும். ஜெயந்தி மாதாஜிட்ட இருக்குல்ல? இல்ல யார்கிட்டயுமே புக் இல்லைங்க. யார்கிட்டயுமே. அப்படியா? ஓகே ஓகே மாதாஜி. ஓகே ஓகே ஓகே. உங்ககிட்ட சைத்தன்ய சரிதாமிரதம் தான் புக் இருக்குல்ல மாதாஜி? ஜெயந்தி மாதாஜி. ஓகே ஓகே மாதாஜி. அதான் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கலாதி மாதாஜி படிங்க பார்க்கலாம். நான் கண்டுபிடிக்கிறேன் இங்கிலீஷ்ல. கலாதி மாதாஜி படிங்க. படிக்கிறேன். கால்களை கட்டிக்கொண்டு, அதுவா மாதாஜி? படிங்க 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 படிங்க. 4 வரி படிச்சாதான் எந்த இடம் டக்குன்னு புரிஞ்சுக்கும். இந்த கட்டுரையை ஹோவர்ட் ஸ்மித் எழுதியிருந்தார். இந்தியாவை சேர்ந்த ஒரு சுவராசியமான புனித மனிதர் போல் ஒரு மாடியில் பின்புறத்தில் ஒரு சிறிய திரைச்சீலை, இந்திய மெட்ராஸ் வகை திரைச்சீலை. மாடியின் பின்புறத்தில் ஒரு சிறிய திரைச்சீலை, இந்திய மெட்ராஸ் வகை திரைச்சீலை இருப்பதை கண்டேன். வாசிங்க. ஒரு நிமிஷம் இருக்கு, நான் எது பிரேயர்ஸ் பண்றேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாகய சக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதாமயம் ததாதி ஸ்வாபதாண்டிகம். ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்தோ ஜகத்பதே கோபேஷா கோபிகா காந்த ராதகாந்த நமஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபாவிஷுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சகல்பதாரூப்யஸ்ய கிருபா சிந்துभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. நம்ம குரு மகாராஜ் ரொம்ப கிரிட்டிக்கலான சிச்சுவேஷன்ல இருக்காரு. ஒரு மாதாஜி, மாடியின் பின்புறத்தில் ஒரு சிறிய திரைச்சீலை, இந்திய மெட்ராஸ். ஒரு நிமிஷம் இருக்கும். சோ அவருக்காக நீங்க ஒண்ணு நரசிம்ம ஸ்துதினா நரசிம்ம ஸ்துதி பண்ணுங்கோ. அது ரொம்ப நல்லது. ஒரு மாலை நரசிம்ம ஸ்துதி உங்களால பண்ண முடிஞ்சா ப்ளீஸ் பண்ணுங்க. இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு மாலை மகாமந்திர ஜபத்தையாவது பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இங்க கிட்ட இருக்கக்கூடிய டெம்பிள்ல வந்து
நான் எனக்கு இப்பதான் நியூஸ் பார்த்தா அங்க இருக்க டெம்பிள் டிவோட்டிக்கு அனுப்புனா அவங்க ஆல்ரெடி நரசிம்ம ஹோமம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு மெசேஜ் வந்தது. ஸோ எவ்ரிவேர் த டிவோட்டிஸ் ஆர் டூயிங் ப்ரேயர்ஸ். ஸோ அதனால நீங்களும் உங்களால முடிஞ்ச ப்ரேயர்ஸை வந்து நீங்க கண்டிப்பா பண்ணணும் இல்லையா? ஸோ இதை ஒன்றும் எல்லா நம்முடைய குரூப்ஸ்லையுமே அதை ஷேர் பண்ண சொல்லியிருக்கேன். ஸோ ப்ளீஸ் Okay, madam. டூ த ப்ரேயர்ஸ். அவ்வளோதான். எஸ், வாசிங்க மாதாஜி. மாடியின் பின்புறத்தில் ஒரு சிறிய திரைச்சீலை, இந்திய மெட்ராஸ் வகை திரைச்சீலை இருப்பதை கண்டேன். அதனால் அந்த பகுதியை பார்க்க முடிவு செய்தேன். நான் உள்ளே பார்த்தேன். அங்கே சுவாமி பக்தி வேதாந்தர் காவி உடையில் கால்கள் குந்தி அமர்ந்திருந்தார். நெற்றியிலும் மூக்கிலும் அடையாளங்களும் மணிப்பையில் கையும் இருந்தன. போயிடுச்சு மாதாஜி. ஸ்கிரீன் ஷேர் பண்ணியிருக்கேன் மாதாஜி. போயிடுச்சு மாதாஜி. ஓகே, ஜெயந்தி மாதாஜி உங்களுக்கு தெரியறதா பாருங்க. வருது மாதாஜி. அடையாளங்களும் மணிப்பையில் கையும் இருந்தன. அவர் உண்மையாகவே தோன்றினாலும் அவரை அணுகக்கூடியவராக தோன்றினார். நான் வணக்கம் என்றேன். அவர் மேலே பார்த்தார். நான் பக்தி வேதாந்தா என்றேன். அவர் ஆம் என்றார். நான் ஹோவர்ட் ஸ்மித் என்றேன். நான் உட்கார எதில் அதனால் மன்னிக்கவும், நான் என் காலணிகளை கழற்ற வேண்டும் என்றேன். அவர் ஏன் உங்கள் காலணிகளை கழற்ற விரும்புகிறீர்கள் என்றேன். நான் எனக்கு தெரியாது, வெளியே எல்லா காலணிகளையும் பார்த்தேன் என்றேன். உங்கள் காலணிகளை கழற்றச் சொல்லவில்லை என்றேன். நான் அங்கே இருப்பவர்கள் எல்லாம் என்ன செய்கிறார்கள் என்றேன். எனக்கு தெரியாது. அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பது அவர்களுக்கு தெரியாது. நான் அவர்களுக்கு கற்பிக்க முயற்சிக்கிறேன். அவர்கள் என்னை தவறாக புரிந்து கொள்கிறார்கள் என்று தெரிகிறது. அவர்கள் மிகவும் குழப்பமான மக்கள் என்று அவர் கூறினார். ஸ்க்ரால் ஆகல. பிறகு நாங்கள் உட்கார்ந்து பேசினோம். உடனே அவரை எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. அதாவது நான் நிறைய சுவாமிகளை சந்தித்திருக்கிறேன். அவர்களை எனக்கு அவ்வளவாக பிடிக்கவில்லை. அவர்களையெல்லாம் ஒன்றாக சேர்த்து இந்தியாவில் உள்ள அந்த சுவாமிகள் என்று சொல்வதில் நியாயமில்லை என்று நினைக்கிறேன். ஏனென்றால் அவர் மிகவும் மிகவும் அடிப்படையானவர். அதுதான் எனக்கு அவரை பிடித்திருந்தது. அவர் என்னை நிம்மதியாக உணர வைத்தது மட்டுமல்லாமல் மிகவும் திறந்தவராகவும் நேர்மையாகவும் தோன்றினார். அவர் விஷயங்களில் என் ஆலோசனையை கேட்பது போல அவர் நாட்டுக்கு மிகவும் புதியவர். அவர் மிகவும் நடைமுறைக்கு ஏற்றவாறாக தோன்றியதால் அவரது கருத்துக்கள் வெற்றி பெற நல்ல வாய்ப்பாக இருக்கும் என்று நான் நினைத்தேன். அவரது தலை மேகங்களுக்குள் மறைந்ததாக தெரியவில்லை. அவர் ஒவ்வொரு 3வது வார்த்தையிலும் மாயாவாதம் பேசவில்லை. அவரது ஆன்மா அங்குதான் இருந்தது என்று நினைக்கிறேன். ஆனால் அவரது சாதாரண உரையாடல் உணர்வு அங்கு இல்லை. பின்னர் அவர் குரல் எழுவதற்கு மிகவும் நல்ல இடமாக இருக்கும் என்றும், அடிப்படையில் அது ஏற்கனவே தான் பிரசங்கிப்பதில் ஒரு சார்பு அல்லது ஆர்வமுள்ள மக்களை சென்றடையும் என்றும் பலர் தன்னிடம் கூறியதாக கூறினார். அவர் சொல்வது சரி என்று நான் நினைத்தேன் என்று சொன்னேன். நான் ஏதேனும் புத்தகங்களை படித்திருக்கிறேனா அல்லது இந்திய கலாச்சாரம் பற்றி ஏதாவது தெரியுமா என்று அவர் என்னிடம் கேட்டார். நான் இல்லை, எனக்கு உண்மையில் தெரியாது என்று சொன்னேன். நாங்கள் கொஞ்சம் பேசினோம். அவர் ஏற்கனவே இந்தியாவில் மொழிபெயர்த்த இந்த புத்தகங்களை ஆங்கிலத்தில் வைத்திருப்பதாக எனக்கு விளக்கினார். அவர் அவற்றை என்னிடம் கொடுத்து, உங்களுக்கு கூடுதல் பின்னணி வேண்டுமென்றால் நீங்கள் இவற்றை படிக்கலாம் என்றார். கடவுளை கண்டேன் என்று முடிவு செய்து அதை பற்றி மக்களிடம் சொல்லப் போகிற ஒருவருடன் நான் பேசவில்லை என்பது எனக்கு தெளிவாக தெரிந்தது. அவர் என்னை விட மிகவும் படித்தவராக தெரிந்தார். அவருடைய பணிவு எனக்கு பிடித்திருந்தது. எனக்கு அந்த நபர் மிகவும் பிடித்திருந்தார். நான் தெரிந்து கொள்ள விரும்பிய அனைத்தையும் அவர் விளக்கினார். அவர் அணிந்திருந்ததன் முக்கியத்துவம், நெற்றியில் இருந்த குறி, மணிப்பை, அவருடைய எல்லா விளக்கங்களும் எனக்கு பிடித்திருந்தது. எல்லாம் மிகவும் நடைமுறைக்குரியதாக இருந்தது. பின்னர் அவர் உலகம் முழுவதும் உள்ள கோயில்களை பற்றி பேசினார். மேலும் அவர், சரி, நாம் இன்னும் நீண்ட தூரம் செல்ல வேண்டியிருக்கிறது, ஆனால் நான் மிகவும் பொறுமையாக இருக்கிறேன் என்றார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே, ஸோ இந்த இது வந்து ரொம்ப அழகான, அதாவது பிரபுபாதருக்கும் அவரை சந்திக்க வந்த அவர் பேர் என்ன? ஒரு நிமிஷம். வணக்கம் சுவாமி.
ஹேவார்ட் ஸ்மித் அப்படின்றவரோட இருவருக்கும் நடந்த உரையாடல். அப்படின்னா பிரபுபாதர் அவர் எப்போ சந்திச்சார், அவரிடத்துல எப்படி அவர் வந்து அறிமுகமானார், அவரிடத்துல கேட்ட கேள்விகள், அதற்கு அவர் கொடுத்த விடை இல்லையா, மேலும் அவருடைய பாடி லாங்குவேஜ் இல்லையா, நம்ம பிரபுபாதர் எப்படியா அவ்வளவு சிம்பிளா இருந்தார், அவர் பேசக்கூடிய வார்த்தைகள்ல வந்து நாணயம் இல்லையா, இதெல்லாமே அவரால் புரிந்து கொள்ள முடிஞ்சது. ஸோ ஒருத்தருடைய உணர்வில் இருந்தே அடுத்தவங்க வந்து எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க வந்து உண்மைதான் பேசுறாங்களா அப்படிங்கறத வந்து ஓரளவுக்கு நம்மளால புரிஞ்சுக்க முடியும் இல்லையா. அதுவும் நேரா டைரக்டா பேசும்போது இன்னும் சுலபமா நம்மளால அதை உணரவே முடியும். அந்த நிலை தான் இந்த இடத்துல ஹேவர்ட் ஸ்மித் என்றவருக்கு. ஸோ ஹேவர்ட் ஸ்மித் என்ன பண்றாருன்னாக்கா, பிரபுபாதர் அந்த போவரியில தானே இருக்காரு, அங்கே ஒரு திரைச்சாலை மாதிரி கட்டியிருந்தார், அதாவது ஒரு ஸ்கிரீன் மாதிரி போட்டிருந்தார். அதை தாண்டி அந்த பகுதியை பார்க்க முடிவு செய்தேன், அதை தாண்டி போகணும், நான் உள்ளே பார்த்தேன். இது யாரு? ஹேவார்ட் ஸ்மித். அங்கே சுவாமி பக்தி வேதாந்த காவி உடையில் கால்களை குத்தி அமர்ந்திருந்தார், அதாவது காலை வந்து மண்டிட்டு உட்கார்ந்துருந்திருக்கார். நெற்றியில வந்து திருநாமத்தை வந்து சாத்தியிருந்தார். மணிப்பையில் வந்து கையையும், அதாவது பேக் இருக்கும் இல்லையா, அதுல வந்து கை வச்சிருந்தார். அவர் உண்மையானவர் போல தோன்றினாலும் அவரை அணுகக்கூடியவராக தோன்றினார். அதாவது பாக்குறதுக்கே அவர் ஒரு மாதிரி ஒரு யதார்த்தத்தினுடைய நிலையில இருக்கும் பொழுது அவருடைய செயல்கள் எல்லாமே வந்து நிஜமாக இருக்கும்னு நம்பக்கூடிய தோரணை இருந்ததாக இங்க டேவிட் ஸ்மித் அவர் உணர்ந்தது சொல்லியிருக்கார். மேலும் ஈஸிலி அப்ரோச்சபிள் அப்படின்னா நம்ம கூட வந்து இந்த காவி உடை கட்டினவங்க யாரா இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஈஸியா அப்ரோச் பண்ண முடியாது. ஆனா இது ஆரம்ப கட்ட நிலைகள் இல்லையா, இந்த ஆரம்ப கட்ட நிலைகள்ல வந்து பிரபுபாதர் வந்து இன்னும் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணல. ஸோ அப்போ இந்த ஜனங்க அங்க இருக்கக்கூடிய அமெரிக்கால இருக்கக்கூடிய ஜனங்கள் வந்து ஸோ அவங்க நிறைய நம்ம நாட்டுல இருந்து போன சாமியார்கள் இவங்களெல்லாம் பார்த்துருக்காங்க. ஹவு தே மெயின்டைன், அதாவது ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன், பணமாக அவங்க வந்து எதை வந்து பண்றாங்க, இதெல்லாமே பார்த்துருக்காங்க. ஸோ இங்கே அதுக்கு ஒரு எதிர்மறையா இருக்கிறத பார்த்து அவர் பேசக்கூடிய தோரணை, அதாவது இன்னைக்கு தான் நான் படிச்சுட்டு இருந்தேன், செகண்ட் கேண்டோல செகண்ட் சாப்டர், ரொம்ப அழகான இது. ஒரு முனிவர் வந்து எப்படி இருக்கணும், ஒரு முனி அப்படின்னா, முனின்னா அனைத்தும் துறவியாக இருக்கக்கூடியவர் வந்து எப்படி இருக்கணும்னாக்கா, நியர்லி இந்த உலகத்துல வந்து வாழிலைக்கு வந்து அனைத்துமே இறைவனை வந்து நம்பி இருக்க வேண்டும், மெண்டிகண்ட் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா. அந்த கருத்து வந்து இங்க அழகா வந்து ஸ்ரீல பிரபுபாதருக்கு பர்ஃபெக்டா சூட் ஆகுது ஆக்சுவலி. அதாவது பணக்காரர்களோட வந்து ஒரு கிரகஸ்தர்கள் எஸ்பெஷலி, ஸோ நம்ம பிக்ஷம் எடுப்பாங்க இல்லையா, ஒரு 5 வீடு தான் போகணும் அப்படிங்கிறது எல்லாமே சாஸ்திர விதிகள் இருக்கு இல்லையா. ஆனா உண்மையிலே அப்படி போகக்கூடிய அந்த தெய்வீக நிலையில் இருக்கக்கூடிய அந்த நபர் வந்து முதல்ல அவர் என்ன பண்ணணும், அடுத்தவங்களுடைய வாழ்நிலையை வந்து முன்னேற்றத்துக்கான பாதையை வந்து எந்த மாதிரி முன்னேற்றம், ஆன்மீக தளத்துல முன்னேற்றம் அடையறதுக்காக அவர் வந்து he should have written the books or literature, ஏதாவது எழுதியிருக்கணும். அவர் உணர்ந்தறிந்தது எல்லாத்தையுமே வந்து அடுத்தவங்களுடைய வாழ்க்கை நிலையை வந்து மேன்மைப்படுத்துவதற்காக இருக்க வேண்டும். தட் இஸ் த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஆக்சுவலி. ஸோ அதுதான் நம்ம பிரபுபாதர் செய்திருக்கார். இதெல்லாமே நம்ம இங்க படிக்கும் பொழுது ரொம்ப அழகா தெரியுது. ஸோ அந்த மாதிரி அவர் வந்து புக்ஸ் எழுதும். ஒருவேளை வந்து அதாவது அவருடைய உணர்ந்தறிதலை வந்து யாருக்கும் வெளிப்படுத்தாம அவர் அடைந்த அந்த ஞானத்தை வந்து அடுத்தவங்களுடைய வாழ்நிலையை வந்து மேம்படுத்துறதுக்கு உதவாம இல்லையா, வெறுமனே வந்து பணத்தை, அதாவது அந்த கிரகஸ்தனிடத்துல இருந்து பெறக்கூடிய தானத்திற்காக சென்றார்னா இஸ் நாட் ஃபிட் அப்படின்றது வந்து ரொம்ப கிளியரா வந்து பர்பட்ல கொடுத்திருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு டைரக்ட் ஹிட் ஸோ ஸ்ரீலா பிரபுபாதர் கொடுத்திருக்கு. தென் அவர் வந்து இஸ் நாட் எ டிரான்ஸ்ஜெண்டல் பர்சன், அவர் தெய்வீகமானவரே கிடையாது அப்படிங்கறது வந்து அழகா சொல்லியிருக்கார். ஸோ ஒரு கிரகஸ்தனுடைய வாழ்நிலை வந்து கட்டுண்ட நிலையிலிருந்து விடுதலைக்கான மார்க்கத்துல எடுத்துட்டு போகக்கூடிய அத்தகைய ஞானத்தை கொடுக்க வல்ல நிலையில இருக்கணும். அப்பதான் அந்த கிரகஸ்தனிடத்திலிருந்து பெறக்கூடிய அந்த தானம் கூட வந்து அவருடைய அதாவது பேசிக் நீட்ஸுக்கு இல்லையா, ஒரு சின்ன உடை இல்லையா, காவி உடை, அதுக்கப்புறம் வந்து உணவு கூட பாத்தீங்கன்னாக்கா நியர்லி ஒரு ஃப்ரூட், அந்த மாதிரி ஒரு மரமே தானா கொடுக்கக்கூடிய ஒரு பழத்துக்காகவும் தரையில படுத்துக்கணும், இருக்கிறதுக்காக இடம் தேடக்கூடாது, இப்படி எல்லாமே வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ தட்ஸ் ஹவ் ஒரு துறவி என்பவர் இருக்கணும்.
இல்லையா? ஆனா இந்த காலகட்டத்தில் நாம அதை தேடவே முடியாது இல்லையா? கலியுகத்துல அது அப்ளை கூட பண்ண முடியாது இல்லையா? நம்ம காட்டுக்கு போயிட்டு உட்காந்து தவம் பண்ணக்கூடிய அந்த நிலை வந்து இந்த காலகட்டங்கள் கண்டிப்பா கிடையாது. ஆனா பிரபுபாதர் வந்து அவருடைய வாழ்நிலை பாத்தீங்கன்னாக்கா எப்படி அமைஞ்சிருக்குனாக்கா, செல்வத்தை எல்லாமே அவர் வந்து அவர் அதான் டொனேஷன்ஸ் எல்லாமே நிறைய வந்தது. ஆனா அனைத்தையுமே அவர் என்ன பண்ணாரு, இந்த ஆர்கனைசேஷனுக்காக வந்து அழகா டிஸ்ட்ரிபியூட் பண்ணி கோயில்களை அமைத்து, புஸ்தகங்கள் வந்து பிரிண்ட் பண்றதுக்கான அச்சகத்தை அமைத்து இல்லையா? டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணி அதுல வந்து நிறைய பேருக்கு புஸ்தகத்தை விற்கக்கூடிய அந்த காசுல ஒரு சென்டருக்குமே டார்கெட் உண்டு. இப்ப நம்ம இஸ்கான் பெங்களூர் எத்தனை புக்ஸ் அதாவது சேல் பண்றாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். அது மாதிரி வந்து செல்லிங் ஆஃப் த புக்ஸ் அதுல வரக்கூடிய வருமானத்தை கொண்டுதான் அவங்களுடைய அங்க இருக்கக்கூடிய சன்னியாசிகளுடைய வாழ்நிலை, அவங்களுக்கு இருக்க இடம், அப்புறம் உணவு எல்லாமே வந்து அதுலதான் போகும். அவ்வளவுதான். வேற எதுவுமே அவங்க வந்து they should not expect. That's how it is not a easy life. சந்நியாசம் என்பது அவ்வளவு சுலபமான வாழ்க்கையே கிடையாது. இட் இஸ் நாட் ஈஸி. நம்ம சும்மா சொல்லிட்டு போயிடலாம் இல்லையா? இட் இஸ் நாட் ஈஸி. இட் இஸ் பியோர்லி நம்மளுடைய வைராக்கியத்தையும் இல்லையா, நம்மளுடைய ஸ்திரமான மனதையுமே வந்து பரீட்சிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் இது எல்லாமே அந்த வாழ்க்கையிலே. அவ்வளவு சுலபமானதே கிடையாது ஆக்சுவலி. ஸோ நம்ம இஸ்கான் இயக்கம்ல இப்படிதான் வந்து சொல்லப்பட்டிருக்கு. மேலும் டொனேஷன்ஸ் டெம்பிளுக்கு கொடுக்கக்கூடிய டொனேஷன்ஸ் எல்லாம் வந்து இட் வில் நாட் பி ஸ்பெண்ட் ஃபார் தெம். அனைத்துமே வந்து அந்த ஆலய நிறுவனத்திற்கோ ஆலயத்துக்கு சம்பந்தப்பட்ட செயல்கள், கட்டிட பரிமாணம் அந்த மாதிரி இதுக்கு தான் வந்து செலவிடுவாங்க. அவங்களுடைய உணவுக்காக வந்து கண்டிப்பா கிடையாது. தே ஹாவ் டு செல் புக்ஸ். அதுல இருந்து வரக்கூடிய வருமானத்தை கொண்டு அது எந்த அளவு கண்ட்ரிபியூஷன்ஸ்ன்றது தெரியாது நமக்கு. அதுல வரக்கூடிய லாபத்தை கொண்டுதான் அங்க இருக்கக்கூடிய சன்னியாசிகளுக்கு வந்து பிரம்மச்சாரிகளுக்கு உணவு, உடை எல்லாமே எவ்ரிதிங். ஸோ மெயின்டெனன்ஸ் வரக்கூடியது எல்லாமே வந்து டெம்பிளுக்கு தான் போகும். ஏன்னா அதுலேயே கார்பஸ் ஃபண்டுன்னு போட்டுருவாங்க. கார்பஸ் ஃபண்டுன்னு போறது வந்து அவங்க பிரம்மச்சாரிகளுக்கு கிடையாது. இவங்க புக்ஸ் வித்து தான் அதை வந்து செய்யணும். ஸோ தட்ஸ் ஹவ். ஸோ அவ்வளவு ஹியூமிலியேஷன், அவ்வளவு ஹம்பிள்னஸ் வந்து நீங்க புக்கு வித்தாலே நீங்க ஆட்டோமேட்டிக்லி ஹம்பிள்னஸ் வந்துடும். இட் இஸ் நாட் ஈஸி இல்லையா? ஒரே ஒரு புக்கை போய் நம்ம வித்துட்டு வந்தோம்னாலே அது ரியலி வந்து கன்வின்ஸ் பண்ணி அடுத்தவங்களை வாங்க வைக்கிறது வந்து அவ்வளோ ஈஸியான கிடையாது. எஸ்பெஷலி இப்போ பெங்களூர் டெல்டாலாம் பார்த்தீங்கன்னாக்கா 95% வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வெஜிடேரியன் தான் இருப்பாங்க அங்கே. ஸோ இட் இஸ் நாட் ஈஸி. ஆனால் அங்கே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னாக்கா அதாவது இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸு ஓகே, அதுக்கப்புறம் வந்து எல்லா ஆல் இண்டியா லெவல்ல இருந்து பார்த்தீங்கன்னாக்கா மெடிக்கல் காலேஜ், இன்ஜினியரிங் காலேஜஸ், இட்ஸ் எஜுகேஷன் பிளேஸ் ஆக்சுவலி. அதனால அட்லீஸ்ட் நம்ம அந்த ஒரு இதை வந்து நம்ம காலேஜஸ் போயிட்டு நம்ம வந்து இதை வந்து வி கேன் டேக் அப். அந்த ஒரு ப்ளஸ் பாயிண்ட் வந்து பெங்களூர்ல உண்டு. வெறுமனே அந்த லொகேஷன்ல இருக்கக்கூடிய அதாவது பாப்புலேஷன் நம்பி போனோம்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஓகே, ஸோ இங்க அந்த ஹெவர்ட் ஸ்மித் அப்படிங்கிறவர் வந்து நம்ம ஷீலா பிரபுபாதர் கிட்ட பேசுறாரு. ஆனா அந்த ஹெவர்ட் ஸ்மித் வந்து பிரபுபாதருடைய தோரணையை கண்டு அவர் எவ்வாறு வந்து அவர்கிட்ட பேசுறாரு, பேசக்கூடிய விதம், அதுல இருக்கக்கூடிய உண்மையை வந்து உணரக்கூடிய பக்குவம் அவருக்கு கொடுத்திருக்காருன்னா we should see that இல்லையா? மன்னிக்கவும், நான் காலணிகளை அவர் உள்ள வந்திருக்காரு. ஸோ நான் அமரணும்னு நினைக்கிறாரு. அதுக்கு முன்னாடி நான் இந்த காலணிகளை எல்லாம் அதாவது நான் ஒரு இடத்துல விடணும், ஏன்னா வெளியில பார்த்தேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு பிரபுபாதர் சொல்ற, நான் உங்களை காலணிகளை வந்து கழட்டணும்னு சொல்லவே இல்லை அப்படின்னார். அப்படின்னா அங்க வந்திருக்கக்கூடிய அதாவது ஆடியன்ஸ் எப்படி இருக்காங்கனாக்கா இட்ஸ் எ மிக்சர் இல்லையா? ஸோ ஆல்ரெடி வந்து பௌரினாலே என்ன, நிறைய குடிப்பழக்கம் இருக்கக்கூடியவங்க, போதை பழக்கம் இருக்கு, ஹிப்பீஸ், இந்த மாதிரியான ஜனங்கள் தான். அவங்க கையில வந்து நீங்க வந்து இந்த கலாச்சாரம் இல்ல வந்து ஒரு டிசிப்ளின் இதெல்லாம் வந்து அந்த தருணத்துல என்ட்ரி லெவல்ல கண்டிப்பா எதிர்பார்க்க முடியாது. அப்போ அந்த இடத்துல நம்ம ஷீல பிரபுபாதருடைய மனநிலை எப்படி இருந்தது, எப்படியென்னா இருக்கட்டும், இவங்க இப்படியாவது கத்துக்கட்டும் இல்லையா? he want to give கிருஷ்ணா, he want to give the அதாவது இறை உணர்வை அவங்களுக்கு வழங்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு ஆதங்கம் மட்டும்தான் இருந்தது. அதனால்தான் அவர் அப்படி சொல்றார், உங்கள் காலணிகளை கழட்ட சொல்லவில்லை நான். அப்படின்னா என்ன அர்த்தம்? இஸ் நாட் த எக்ஸ்பெக்டட். அதே வந்து ஒரு டிசிப்ளின் ஆன பிறகு இதை நம்ம இங்க வைக்கணும், இதை இப்படி செய்யணும், அப்படி எல்லாமே வரும் இல்லையா? ஆனா ஒன்ஸ் யூ ஆர் நாட் டிசிப்ளைன்ட் வந்து இட் வில் டேக் டைம். ஏன்னா ஃபோக்கஸ் என்ன,
இறை உணர்வு நீ ஒரு புறம் வந்து நம்ம தவறு இழைத்தாலும் கூட நம்ம வந்து அதை கொடுத்து அந்த தவறு இழைக்கிறத வந்து உணரக்கூடிய அந்த பாதையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும். ஆட்டோமேட்டிக்கலி அவங்க வந்து அவங்க செய்யக்கூடிய தவறுகளை அவங்களே வந்து மாற்றி அமைச்சு கொள்வாங்க. ஆனா நீங்க இதை செய்யாதன்னு சொல்ற வரைக்குமே அவங்க அதை தான் செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம எதை கொடுத்தா அதை விடுவாங்கன்றத பத்தி தான் நம்ம கொடுக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வீட்லயே கூட நம்ம நல்ல ரிலேஷன்ஷிப்ஸ் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா இல்லாத சூழ்நிலையில வந்து ஒரு வேளை உணவு வந்து கண்டிப்பா குடும்பத்தோட எல்லாரும் சாப்பிடணும்னு சொல்றாங்க. ஸோ தட் அந்த அந்த ஒரு நிலை வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாரும் ஒன்று அமர்ந்து உணவு உண்ணக்கூடிய அந்த சமயத்துல அந்த பரிமாணம் என்பது ஏற்படும். மேலும் வந்து உணவு வந்து பிரசாதமாக இருக்க இந்த செயலை நாம் செய்யணும். அந்த வீட்டுல வந்து கண்டிப்பா கோஆர்டினேஷன் பிட்வீன் அந்த அன்பு பரிமாற்றங்கள் எல்லாமே வந்து நல்ல நிலையில இருக்கும்னு சொல்லப்படுறது. ஓகே, ஸோ அதை தான் வந்து நம்ம பார்க்கணும். பிரசாதத்தை கொடுக்கும் பொழுது அவங்க பாவம் செய்யாத நிலைக்கு அவர்கள் தள்ளப்படுகிறார்கள். ஸ்லோவா ஒரே நாள்ல வந்து யாரையுமே மாத்தி அமைக்க முடியாது இல்லையா? அது போல டேக் டைம். பிரபுபாதரும் அந்த அப்ரோச் தான் பண்ணியிருக்காரு. ஸோ இங்க இருக்கிறவங்க என்ன செய்யறாங்கன்ட்டு இவர் கேட்டிருக்காரு. யாரு? ஸ்மித். எனக்கு தெரியாது, ஆனா அவங்களுக்கெல்லாம் நான் சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அவங்க எவ்வளவு அவர்கள் என்னை தவறாக புரிந்து கொள்கிறார்கள் என்று அப்படின்னா பிரபுபாதரால அதை புரிஞ்சுக்க முடியும் இல்லையா? பிகாஸ் அவருடைய லெவல் வந்து டிஃபரெண்ட் இல்லையா? அவர் டிரான்ஸ்ஜெண்டர் தெய்வீக நிலையில இருக்கக்கூடியவர். ஸோ இவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அதாவது கனிஷ்டக்கன கீழே இல்லையா? அதாவது இன்னும் செண்டாளமான நிலையில இருக்கக்கூடியவங்க கூட இவங்க. அப்போ செண்டாளமான நிலையில இருக்கிறவங்க வந்து ஒரு தெய்வீகமான நிலையில இருக்கிறவங்களை வந்து பத்தி புரிஞ்சுக்கிறது மிக மிக கஷ்டம். ஸோ தெய்வீகமான நிலையில இருக்க அவர் மத்தியமாதிகார நிலையில வந்துதான் அவர் வந்து எடுத்துரைச்சிருப்பாங்க இல்லையா? பிரபுபாதா ஆல்வேஸ் ப்ரீச்சர்ஸ். அவர் எப்பவுமே ப்ரீச் பண்ணது வந்து இஸ் ஆன் த மத்தியமா பிளாட்ஃபார்ம். அவர் எப்பயுமே தூய பக்த பிளாட்ஃபார்ம்ல சொல்லி கொடுத்தது இல்லை. ஸோ மத்தியமா பிளாட்ஃபார்ம் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஆக்சுவலி. அவர்கள் ஆனா குழப்பம் கன்ஃபியூஷனா இருக்காங்க அப்படிங்கறத மட்டும் ரொம்ப கிளியரா சொல்லிட்டாங்க. அவங்களுடைய மனநிலை எப்படிப்பட்டது இருக்காங்க வந்து இருக்கக்கூடிய குடியிருந்த ஜனங்கள் பத்தி. அப்புறம் இவர் கண்டினியூஸா ஸ்மித்தும் பேசியிருக்கார் அவரோட வந்து. ஸோ அவர் பேசின போது அதாவது இவ்வாறு உரையாடல் வந்து பிரபுபாதருக்கும் அதுக்கப்புறம் ஹேவார்ட் ஸ்மித்துக்கு இடையில வந்து நடந்திருக்கு. ஸோ அவர் பேச இவருக்கு வந்து அவரை ரொம்ப பிடிச்சு போயிடுச்சு. ஏன்னா நிறைய சுவாமிஜிஸ் எல்லாம் பார்த்திருக்காரு, ஆனா அவரை போல இவர் கிடையாதுங்கிறது வந்து அவரிடத்துல அந்த உரையாடல்ல வந்து அவரால் புரிந்து கொள்ள முடிந்தது. அவர்களை எல்லாம் ஒன்று சேர்த்து இந்தியாவில் உள்ள சுவாமிகள் என்று சொல்வது நியாயமில்லை இல்லையா? ஸோ இவங்க எல்லாருமே சேர்த்து ஒரு பர்டிகுலர் டைப் ஆஃப் சுவாமிகள் வந்து அவங்களுடைய ப்ரீச்சிங் டிஃப்ரெண்ட் இருக்கும், அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் டிஃப்ரெண்ட் இருக்கும், அவங்க ஆர்கனைசேஷன் எடுத்துட்டு போகிறது டிஃப்ரெண்ட் இருக்கும் இல்லையா? சிலது வந்து மானிட்டரி பேஸ்டா கூட போறது உண்டு இல்லையா? பணம் இல்லையா? இந்த கிரியாவை சொல்லி கொடுக்குறேன், இந்த காசு, இந்த யோகத்தை பண்ணு உனக்கு இந்த காசு, நீ இந்த ஃபீஸை கட்டு அந்த ஃபீஸை கட்டு இல்லையா? ஸோ இங்க இவர் எதுவுமே சொல்லாம எதையுமே கேட்காம இவர் வந்து கொடுத்துட்டு இருக்காரு இல்லையா? ஆனா அதனுடைய வேல்யூவே தெரியாம அந்த ஜனங்களும் குழம்பி போய் இருக்காங்க. ஸோ அவங்கள்ல இருந்து இவர் மாறுபட்டு இருக்கிறத வந்து இவரால வந்து புரிந்து கொள்ள முடிந்தது இல்லையா? ஆனால் அவங்களோட இவரை சேர்க்கறதுக்கு வந்து நியாயம் இல்லை என்பது போல அவருக்கு தோன்றியது. ஏனென்றால் அவர் மிகவும் மிகவும் அடிப்படையானவர். த பேஸ் லெவல்ல வந்து அவர் ஒர்க்கிங் ஆன் த பேஸ்ல இருந்து பண்ணிட்டு இருக்கார் இல்லையா? பிரபுபாத இந்த இயக்கத்தை கொண்டு வரதுக்கு அவ்வளவு அரும்பாடுபட்டார். ஸோ இட் இஸ் நாட் ஈஸி. நம்மளால ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய 4 பேரையே கன்வின்ஸ் பண்ண முடியாது. இந்த பிரபஞ்சம் எல்லாமே வந்து இஸ்கான் இல்லாத இடம் கிடையாது இல்லையா? ஸோ அப்ப அந்த நிலைமைக்கு வரணும்னா அவர் எந்த அளவுக்கு தியாகத்தை பண்ணி அவருடைய பொறுமையை வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் இல்லையா? ஹியூமிலியேஷன், அன்பு, பணிவு இல்லையா? இதெல்லாமே நிறையவே இருக்கணும். ஸோ நம்ம மேல உயர நம்ம வந்து நம்முடைய தாழ்மையான தன்மையை வந்து நாம எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு போகணும். அப்பதான் 10 பேர் கூட வந்து கேட்கும்பொழுது 10 வார்த்தை கேட்டாலும் 2 வார்த்தையாவது அவங்க மனசுல வந்து நிலை பெறும். அந்த 2 வார்த்தையை கொண்டு அவங்களுடைய வாழ்க்கையை வந்து அவங்க மாற்றி அமைக்கிறதுக்கான மார்க்கத்துக்கும் அவர்கள் செல்வார்கள். இன்டென்ஷன், நோக்கம் என்ன? அடுத்தவர்களுடைய வாழ்நிலை வந்து நன்னிலைப்படுத்தணும், இறை உணர்வை ஏற்படுத்தணும், அவங்களும் நல்ல பாதையில போகணும், இறைவனுக்கு தளத்தை இறைவனுக்கு தொண்டு புரியணும். இதுதான் அவருடைய நோக்கமா இருந்தது இல்லையா? இதெல்லாம் இந்த அற்புதமான இந்த நோக்கங்கள் வந்து எல்லாருக்குமே வராது இல்லையா? அவர் என்னை நிம்மதியாக உணர வைத்தது மட்டும் இல்லாம அப்படின்னா அவருடைய எக்ஸ்பிளனேஷன்ஸ் எல்லாமே வந்து இவருக்கு வந்து அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்திற்கு இவருக்கு வந்தது. மிகவும்
திறந்தவராகும் அப்படின்னா ஓப்பன் மைண்டட்னஸ் இல்லையா, உள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில சொல்றது அது கிடையாது. ஸோ எதுவுமே ஓப்பனா சொல்றது அதுதான் நேர்மை, ஆனஸ்டியா இருக்கிறவங்க இல்லையா. அவர் விஷயங்களில் என் ஆலோசனை கேட்பது போல அவர் நாட்டுக்கு மிகவும் புதியவர். ஸோ அதாவது இந்த அமெரிக்காவுக்கு அவர் புதியவர், அவர் விஷயங்களில் என் ஆலோசனை கேட்பது போல, அதாவது இவர் வந்து அவரை பற்றியான ஒரு ஜட்ஜ்மெண்ட்ஸ் இல்லையா. ஸோ பிரபுபாதர் வந்து என்ன என்ன மாதிரியான நபர் அப்படிங்கிறது எல்லாமே இவர் உணர்ந்தறிந்ததை வந்து சொல்லி பேசிட்டு இருக்கார். இவர் என்ன உணர்றாரோ அதை வந்து கொஷின் ஆன்சர் இந்த மாதிரி வந்து இருவருக்கு மத்தியில உரையாடல் வந்து நடந்தது. அவர் மிகவும் நடைமுறைக்கு ஏற்றவராக தோன்றியதால் அப்படின்னா ரொம்ப சிம்பிளா இருந்திருப்பார். கிருஷ்ணா ரெட்டி ஆக்சுவலி கிருஷ்ணா நமக்கு வந்து என்ன சொல்லியிருக்காரு, எல்லா நம்ம எந்த நிலையில இருந்தாலும் கிருஷ்ணரை நாம வழிபடலாம் இல்லையா. எந்நிலையினாயினும் எம்பெருமானை வழிபடலாம். நம்ம வெறுமனே நல்லா உயர்ந்த குலத்துல பிறக்கணும், இல்ல வந்து நமக்கு இவ்வளவு வருமானம் இருக்கணும், இல்ல நான் இப்படிப்பட்ட நிலையில இருந்தாதான் அவரை சேவிக்க முடியும் அப்படின்ற எந்த கண்டிஷனுமே வந்து பகவான் போடல இல்லையா. அப்போ அவரை வணங்கக்கூடிய அந்த கண்டிஷன் இல்லாதப்போ அவரை வணங்க சொல்வதற்கும் வந்து எந்த கண்டிஷனும் இல்லாம தான் வந்து ஆரம்ப கட்டங்கள்ல வந்து எடுத்துட்டு போயிருக்காரு. ஏன்னா அவரை எப்படி வணங்கினால் அது வந்து கரெக்டா போகும், அந்த பலன் வந்து கரெக்டா அந்த பாதைக்கு நம்மளால செல்ல முடியுன்ற அந்த வரைமுறைகளை தான் நிறுவினாரே ஒழிய யார் வணங்கணும் யார் வணங்கக்கூடாதுன்ற ஒரு இதெல்லாமே பிரபுபாதர் எங்கேயுமே சொல்லல. சரி, நிறைய இடங்கள்ல அவர் சொல்றது கூட வந்து பிறப்பினால் மட்டுமே பிராமணராக வந்து நாம கருதவே கூடாது இல்லையா. அவங்கதான் த்விஜ பந்து. ஏன்னா பிராமணரா பிறந்து நம்ம பிராமணிக்கல் குவாலிட்டிஸே இல்லைனாக்கா அவங்க த்விஜ பந்துன்னு நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்காரு பிரபுபாதர். தட் மீன்ஸ் அவ்வளவு ஸ்ட்ராங் அவருடைய இன்ஃபர்மேஷன் என்னன்னாக்கா, நீ எந்த இடத்துல பிறந்திருந்தாலும் இல்லையா. ஸோ இப்போ இங்க கனகதாசா கூட பாத்தீங்கன்னாக்கா he was born in the lower family இல்லையா, சூத்ரா இதுல தான் பிறந்தார். ஆனாலுமே கிருஷ்ணரே என்ன பண்ணார், அவரே திரும்பிட்டார் இல்லையா. உடுப்பி கிருஷ்ணா இஸ் ஆல்வேஸ் சைட்ல தான் பாக்குறாரு, நம்மள ஜன்னல்ல தான் அவரை சேவிச்சுட்டு வரோம் இல்லையா. சோ அந்த மாதிரி இறைவனுடைய இதுலயே வந்து எந்த பேதம் இல்லாதப்போ நாம் அந்த பேதத்தை வந்து கண்டிப்பாக ஏற்படுத்தக்கூடாது என்பது அவருடைய நடைமுறை வாழ்க்கையில வந்து அவர் வந்து செயல்படுத்தி காட்டினார். சொல்ல மட்டும் சொல்லல, எஸ் டன் தட் ஒர்க் ஒன்லி இல்லையா. அவருடைய கருத்துக்கள் வெற்றி பெற நல்ல வாய்ப்பாக இருக்கும். சோ இவருடைய செயல்பாடு, அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒரு நல்ல வெற்றி கிடைக்கும் என்றதை வந்து அந்த ஹேவர்ட் ஸ்மித் வந்து உணர ஆரம்பித்தார். அவரது தலை மேகங்களுக்குள் மறைந்ததாக தெரியவில்லை. அவர் ஒவ்வொரு மூன்றாவது வார்த்தையிலும் மாயாவாதம் பேசவில்லை இல்லையா. அதாவது மேகங்களுக்குள் மறைந்ததாக தெரியவில்லை அப்படின்னாக்கா அவருடைய அதாவது இன்டெலிஜென்ஸ் லெவல் அதை பத்தி பார்க்கணும். அந்த ஒரு நிலை, அவர் எதையுமே வந்து ஓப்பனா பேசி மூடி மறைத்து அந்த மாதிரி எந்த விஷயங்களுமே செய்யல. எவ்ரி திங் அந்த பிளேயிங், அதாவது சிம்பிள் லைஃப் அண்ட் ஹை திங்கிங், இதுதான் அவருடைய கொள்கையே. ஷில பிரபுபாதர் நீ சாதாரணமாக ஆலோசிக்கணும் இல்லையா, அதாவது அந்த சாதாரணமான வாழ்க்கை வாழணும், அதே மாதிரி வந்து பிளெயினா வாழணும். அதுக்கப்புறம் வந்து அதுவே வந்து மிக உயர்வான ஒரு ஆலோசனையை வந்து வைக்கணும். கீழான ஆலோசனைகள் எல்லாம் நாம என்னைக்குமே விட்டுறணும் அப்படிங்கிறது தான் அவருடைய கொள்கை. அதையுமே அவர் பிளண்டா தான் நிறைய வியாக்கியானங்கள்ல வந்து ஹீஸ் வெரி ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாவே சொல்லிடுறாரு இல்லையா. ஸோ அது மாதிரி சொல்றதுக்கு எல்லாமே ரொம்ப தைரியம் வேணும். ஸோ அது மாதிரி பிளெயின் லைஃப், அதனாலதான் அதுக்குதான் வந்து மேகம் என்றாலே என்னன்னாக்கா மறைக்கப்படுதல் இல்லையா, இருள், அந்த இதுக்கெல்லாமே நம்ம சம்பந்தப்படுத்துறோம். ஸோ இந்த இன்டெலிஜென்ஸ் வச்சு அவர் வந்து எதையுமே வந்து மறைத்து பேசவில்லை, எல்லாமே வந்து எஸ் கிவன் த ஓப்பன்லி ஒன்லி. அதனால ஒவ்வொரு 3 வார்த்தைக்குமே அவர் மாயாவாதத்தை திட்டவே இல்லை. எந்த இடத்துல அது சொல்லணுமோ அதை மட்டும்தான் அவரு ஸ்பெசிபிக்கா பேசுறாரு. அவரது ஆன்மா அங்குதான் இருந்தது என்று நினைக்கிறேன், ஆனால் அவரது சாதாரண உரையாடல் உணர்வு அங்கு இல்லை. அதாவது அவருடைய ஆன்மா அங்குதான் இருந்தது என்று நினைக்கின்றேன் அப்படின்னா அவர் ரொம்ப ஆழ்ந்திருந்து இல்லையா, அவர் பேசக்கூடிய கருத்துக்கள், அவர் மனசு எல்லாமே இறைவனுடைய வியாபகம். அதுக்கப்புறம் இந்த மக்களுக்கு வந்து அவர் தொண்டு புரியணும், இவங்களை எல்லாருமே வந்து எழுச்சி ஊற்று இறை உணர்வுல கொண்டு போகணும், அப்படிப்பட்ட ஒரு உணர்வு நிலையில இருந்து அவர் செயல்பட்டார். அததான் இந்த இடத்துல அவ்வாறு அவர்கள் பேசும்பொழுது நமக்கு அதை வந்து உணர்த்தி இருக்கிறார். அததான் இந்த இடத்துல அவர் சொல்றார். சாதாரண ஆனால் அவரது சாதாரண உரையாடல் உணர்வு அங்கு கிடையாது அப்படின்னா அந்த உணர்வு என்பது சாதாரணமானது கிடையாது, வெரி ஸ்ட்ராங். அவர் எதையும் சாதிக்க போறார் அப்படிங்கறத மட்டும் அவரால் புரிஞ்சுக்க முடிந்தது.
பின்னர் அவர் குரல் எழுப்புவதற்கு மிகவும் நல்ல இடமாக இருக்கும் என்று அடிப்படையில் அது ஏற்கனவே தான் பிரசங்கிப்பதில் ஒரு சார்பு அல்லது ஆர்வமுள்ள மக்களை சென்றடையும் என்றும் பலர் தன்னிடம் கூறியதாக கூறினார். 100% ரைட். ஒருத்தர் பிரசங்கிக்கிறாங்கனாக்கா அதை கேட்கணும்னு வரவங்க வந்து ஈடுபாடு கொண்டால் கண்டிப்பாக அந்த பிரசங்கிக்க கூடிய நபர் வந்து அவர்களுக்கு என்ன எடுத்துரைக்கணும்ன்ற நிலையில வந்திருக்காரோ அது அத்தனையுமே அவங்களுக்கு போய் சேரும் இல்லையா? அதே ஈடுபாடு இல்லாம அமர்ந்து இருப்பவர்களுக்கு நீங்க எல்லா விஷயத்தையுமே, அதாவது வாழைப்பழத்தை உரிச்சு உள்ள இருக்கிற பழத்தை கொடுத்தா கூட அவங்களுக்கு அது கண்டிப்பா புரியாது. சோ அதனால அது ஒரு பிரசங்கம் என்று இருக்கும் பொழுது இருபாலருமே கண்டிப்பா இருப்பாங்க இல்லையா? சில பேர் அட்டன்டிவா கேட்பாங்க, சில பேர் வந்து ஏதோ வந்தோமேன்னு கேட்பாங்க, சில பேர் வந்து தூங்க கூட தூங்குவாங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது இல்லையா? நம்ம ஊர்ல எல்லாமே மகாபாரதம், ராமாயணம் இத்தனைக்கு கதையா தான் இருக்கும், நல்ல இன்ட்ரெஸ்டிங்கா தான் கணீர்னு பேசுவாங்க, செந்தமிழ்ல வரும் இல்லையா? ஆனாலுமே அதுலயே தூங்குறவங்க உண்டு. சாயந்தாலம் 6 மணிக்கு தான் அந்த பிரசங்கமே ஆரம்பிக்கும், 9 மணி வரையும் அந்த 3 ஹவர் பிரசங்கம் போகும். ஆனாலுமே அதுல ஆரம்பத்துல இருந்த அந்த ஈடுபாடு அதுக்கப்புறம் 1 ஹவர் கழிச்சு இருக்கவே இருக்காது, கதையே கேட்கறதுக்கு இல்லையா? அது போலதான் எல்லா இடத்துலயுமே இந்த மாதிரி அதாவது பக்தர்கள் என்பதை விட மனிதர்கள் உண்டு இல்லையா? அவர் சொல்வது சரி என்று நான் நினைத்தேன் என்று சொன்னேன். நான் ஏதேனும் புத்தகங்களை படிக்கிறேனா என்று, அதாவது நீ புக்ஸ் வாசிக்கிறியான்றதை வந்து கேட்டிருக்கார். அதுக்கப்புறம் அவர் எழுதின புஸ்தகங்களை பற்றியும் அதை வந்து ஆங்கிலத்துல எழுதினதையும் பற்றியுமே சொல்லியிருக்கார். இதையும் நீ வந்து வேண்டுமென்றால் படி அப்படிங்கிறதையுமே சொல்லியிருக்கார். கடவுளை கண்டேன் என்று முடிவு செய்து அதை மற்ற மக்களிடம் சொல்ல போகிற ஒருவருடன் நான் பேசவில்லை என்பதும் எனக்கு தெளிவாக தெரிந்தது இல்லையா? அதாவது இறைவனை கண்டதுண்டா அப்படின்றது வந்து நம்ம வந்து நம்மளால ஆன்சர் பண்ண முடியாது. ஆனா இந்த மாதிரி ஒரு தெய்வீக நிலையில இருக்கிறவங்க இறைவனை கண்டிப்பாக கண்டவர்கள் இல்லையா? அவரிடத்துல போய் அப்படிப்பட்ட ஒரு நபரிடத்துல நான் பேசிட்டு இருக்கேன்றத வந்து அவருக்கே வந்து நம்பிக்கை இல்லை அந்த சமயத்தில் இல்லையா? அதன் பிற்காலத்துல அவர் வந்து யோசிச்சிருப்பார். ஆனா அந்த சமயத்துல வந்து அப்படிப்பட்ட நபரிடத்துலதான் நான் பேசிட்டு இருக்கோன்றத வந்து அவர் உணரவில்லை. ஆக்சுவலி அவர் என்னை விட மிகவும் படித்தவராக தெரிந்தார் இல்லையா? ஷீல பிரபுபாதர் வந்து படித்தவராக தெரியும். அவருடைய பணிவு எனக்கு பிடித்திருந்தது. ஸோ ஹம்பிள்னஸ் இல்லையா? ஸோ நிஜமாவே பாஸ்ட் இந்த 2 நாளா ஒவ்வொரு டெம்பிள் பிரசிடென்ட், சீனியர் டிவோட்டிஸ் இவங்களுக்கெல்லாம் கால் பண்ணி பேசும்பொழுது, இப்போ உங்ககிட்ட எல்லாம் சாதாரணமா பேசுறேன், அங்க அப்படி பேச முடியாது. ஓகே, நல்ல ரெஸ்பெக்ட்ஃபுல்லா ரொம்ப அந்த மொழியே அந்த பாஷையே வந்து அது பேசும்பொழுது நம்முடைய பேச்சும் பாவமும் உடல் இது எல்லாமே கூட பாத்தீங்கன்னாக்கா எவ்ரிதிங் நம்முடைய மூமெண்ட்ஸ் வந்து அவங்க பார்க்க போறது இல்லை. ஆனா பாடி லாங்குவேஜ் அவங்களுக்கு தெரியாது. ஆனா நாம அந்த மாதிரி ஒரு வார்த்தைகளை வந்து பேசும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நம்மளுடைய பாவம், மைண்ட் எல்லாமே சேஞ்ச் ஆகுது ஆக்சுவலி. ஸோ ஒருத்தருக்கு நாம் எவ்வளவு ரெஸ்பெக்ட் கொடுக்குறோமோ, ஒருத்தருக்கு நாம் எவ்வளவு ஒரு சேவகனாக இருக்கின்றோம் என்ற எண்ணம் வருகிறதோ, அந்த அளவுக்கு வந்து நம்ம கிட்ட வந்து அந்த பணிவும் வந்து நம்ம கிட்ட தானாகவே வந்து சேரும். ஸோ ஒரு சேவையை வந்து நாம பணிவோடு எடுத்துக்கொண்டு செயல்பட வேண்டும். நான் தெரிந்து கொள்ள விரும்பிய அனைத்தையும் அவர் விளக்கினார். அப்படின்னா இவருக்கு நிறைய டவுட்ஸ் இருந்திருக்கும் போல இருக்கு. அவர் கேட்ட கேள்விகளுக்கு எல்லாமே வந்து அவர் என்ன விரும்பணும், அதாவது எதை தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சாரோ அத்தனையுமே ஷீலா பிரபுபாதர் வந்து அவருக்கு விளக்கி இருக்கிறார். ஸோ மேலும் அவர் அணிந்திருந்த காவி உடை, நெற்றியில இருக்கக்கூடிய திலகம் இல்லையா, அவருடைய மணிப்பை அப்படின்னா நம்ம இந்த பீடு பேக், ஸோ பீடு பேக் ஆக்சுவலி அவருடைய எல்லா விளக்கங்களும் எனக்கு பிடித்திருந்தது. ஸோ இதுக்கு எல்லாம் திலகம் ஏன் ஏற்றிருக்கேன் அப்படின்ற ஒரு கொஷின் கேட்டிருப்பார் இல்லையா? இது இறைவனுடைய திருவடிகள் இல்லையா? இது துளசி தளம் சொல்லியிருப்பாரு, இந்த பீட் பேக்ஸ் பத்தியும் சொல்லியிருப்பார், ஏன் இந்த காவி உடை இதெல்லாமே வந்து சொல்லியிருக்கார். எல்லாம் எனக்கு மிகவும் நடைமுறை, அதாவது இதெல்லாமே யதார்த்த வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒன்றுதான், ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றுதான் இந்த கருத்துக்கள் என்பதை அந்த ஸ்மித் என்பவர் வந்து உணர ஆரம்பித்தார். பின்னர் அவர் உலகம் முழுவதும் உள்ள கோயில்களை பற்றி பேசினார். ஸோ கோயில்கள் பற்றி, ஆலயங்களை பற்றி சொல்லியிருக்கார். சரி, நாம் இன்னும் நீண்ட தூரம் செல்ல வேண்டி இருக்கிறது, ஆனால் நான் மிகவும் பொறுமையாக இருக்கிறேன் அப்படின்னா இந்த பாதையில அவர் இன்னும் நிறைய தூரம் கடக்க வேண்டி இருக்கிறது. ஏன்னா இனிமேதான் அவர் எல்லாமே நிரூபிக்கணும் இல்லையா? சோ அந்த 12 வருடங்கள் இன்னும் ஸ்டார்ட் ஆகல, அவருக்கு இப்பதான் ஸ்டார்டிங் ஃபேஸ். இன்னும் நான் நிறைய தூரம் கடந்து செல்ல வேண்டி இருக்கிறது, அதனால நான் பொறுமையாக இருக்கின்றேன் என்று ரொம்ப அழகா சொல்லியிருக்கார். டாலரன்ஸ் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். எஸ், அடுத்து யாராவது வாசிங்கோ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிங்க. கீழே வர மாட்டேங்குது மாதாஜி.
அவர் அமெரிக்கா தேவலயம் என்று கட்டுரை குறிப்பிட்டதில் பிரபுபாதாவுக்கு நம்பிக்கை இருந்தது. சொற்பொழிவுகளில் கீர்த்தனைகளிலும் உயிர் இருந்தது. குறைந்தபட்சம் அவர் ஒரு சிறிய வழக்கமாக பின்தொடர்பை. ஆனால் இந்தியாவிலிருந்து எந்த நம்பிக்கையும் இல்லை. அவர் சுமதி மொராஜி, அவரது கடவுள் சகோதரர்கள் மற்றும் மத்திய அரசாங்கத்துடன் தொடர்ந்து கடித பரிமாற்றம் செய்து வந்தார். ஆனால் அவர்கள் பதில்கள் ஊக்கமளிக்கவில்லை. மன்ஹட்டனில் ஒரு கிருஷ்ணர் கோயில் கட்டுவதற்காக தனது திட்டங்களுக்கு பதம்பட் சிங்கானியா சம்மதித்து அவர் கட்டுமானத்திற்கு நிதி அளிப்பார் என்ற நம்பிக்கையில் பிரபுபாதா அந்நிய செலாவணியை விடுவிக்க அனுமதிக்குமாறு புதுதில்லியிடம் மனு செய்தார். அவரது புதுதில்லியில் உள்ள இந்திய ரிசர்வ் வங்கிக்கு கடிதம் எழுதியிருந்தார். இந்த கலாச்சார மையத்தை நான் நிறுவ விரும்புகிறேன். இதற்கு இந்தியாவிலிருந்து சில பரிமாற்றங்களை பெற விரும்புகிறேன். மறதியின் இந்த நாட்கள் கடவுளை எவ்வாறு நேசிப்பது என்ற கலாச்சாரத்தை பரப்புவதற்காக உலகம் முழுவதும் நல்ல வாய்ப்புகள் இருப்பதாக நான் நினைக்கிறேன். 1 மாதம் கழித்து இந்திய வங்கி வாஷிங்டனில் உள்ள இந்திய தூதரகம் மூலம் இந்திய மத்திய அரசின் நிதியமைச்சரிடம் அவரது கோரிக்கை மீண்டும் சமர்ப்பிக்குமாறு அவருக்கு அறிவுறுத்தியது. பிரபுபாதா அதற்கு இணங்கினார். மேலும் 1 மாதம் கடந்துவிட்டது. அரசாங்கத்திடமிருந்து எந்த தகவலும் இல்லை. சுவாமிஜி இந்தியாவுக்கு திரும்பி வந்து அரசாங்கத்தின் அனுமதியை பெற தனிப்பட்ட முறையில் பணியாற்ற வேண்டும் என்று அவரது கடவுள் சகோதரர்களில் ஒருவர் எழுதியிருந்தார். ஆனால் பிரபுபாதா இப்போது அமெரிக்காவை விட்டு வெளியேற விரும்பவில்லை. அவர் சுமதி மொராஜி எழுதினார். இந்தியாவுக்கு பயணம் செய்து மீண்டும் இந்தியா வருவதை தவிர்க்க முயற்சிக்கிறேன். குறிப்பாக மேலே உள்ள முகவரி உள்ள வகுப்புகளை வாரத்திற்கு 3 முறை நடத்தி சில அமெரிக்க இளைஞர்களுக்கு சங்கீர்த்தனம் மற்றும் இறைவனுக்கு பக்தி சேவை செய்வதில் பயிற்சி அளிப்பதால் அவர்களில் சிலர் மிகவும் உண்மையாக பாடங்களை கற்றுக்கொள்கின்றனர். எதிர்காலத்தில் அவர்கள் கடுமையாக நிலையின்படி மிகச்சிறந்த வைஷ்ணவர்களாக மாறக்கூடும். ஒரு நாள் இந்தியாவிலிருந்து பிரபுபாதாவுக்கு ஒரு ஆர்வமுள்ள வேண்டப்படாத நிருபர் ஒருவர் கடிதம் எழுதினார். அவரது பெயர் முக்தி பிரம்மச்சாரி. பிரபுபாதாவின் கடவுள் சகோதரர்கள் ஒருவர் சீடர் என்று தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு பிரபுபாதாவிடம் அவர்கள் கடந்த கால அறிமுகத்தை நினைவுபடுத்தி அமெரிக்காவில் பிரபுபாதாவுடன் சேர தனக்கு உள்ள ஆர்வத்தை பற்றி முக்தி எழுதினார். நிச்சயமாக பிரபுபாதாவுக்கு இந்தியாவில் உள்ள தனது கடவுள் சகோதரர்களிடமிருந்து உதவி கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருந்தது. இந்த பணி வெறுமனே ஒரு மனிதனின் வேலை அல்ல. எனவே அவன் முக்தியை அமெரிக்காவிற்கு வருமாறு அழைத்தார். மேலும் அந்நிய செலாவணியை விடுவிப்பதற்காக அரசாங்க அனுமதியை பெறுவதற்கு தனிப்பட்ட முறையில் பணியாற்றுவதன் மூலம் தனது குருவை ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்ளுமாறு கேட்டார். முக்தி தனது ஆர்வத்தை மீண்டும் உறுதிப்படுத்தி, ஆனால் தனது ஆன்மீக குரு தனக்கு அனுமதி வழங்குவாரா என்ற சந்தேகத்தை வெளிப்படுத்தி பதில் எழுதினார். முதலில் அமெரிக்காவிற்கு வந்த பின்னர் தனது ஆன்மீக குருவின் உதவியை கோர வேண்டும் என்று முக்தி நினைத்தார். பிரபுபாதா எரிச்சல் அடைந்தார். அவர் உடனடியாக ஒரு பதிலை அனுப்பினார். அமெரிக்காவில் பிரசங்கம் செய்வது எனது தனிப்பட்ட தொழிலா? ஸ்ரீல பிரபுபாதா பக்தி வேதாந்த சரஸ்வதி ஸ்ரீ ரூப ரகுநாதரின் செய்தியை பிரசங்கிக்கும் மையங்களாக வெளிநாடுகளில் சில கோயில்களை கட்ட விரும்பினார். நான் இதை உலகில் இந்த பகுதியில் செய்ய முயற்சிக்கிறேன். பணம் தயாராக உள்ளது. அதற்கான வாய்ப்பு திறந்திருக்கிறது. நிதியமைச்சர் பார்ப்பதன் மூலம் இந்த பணியை எளிதாக முடிக்க முடியும் என்றால் உங்கள் பணம் ரத்து செய்யப்படும் என்று நீங்கள் பயப்படுவதால்
உங்கள் குரு மகாராஜிடம் ஒத்துழைப்பை பற்றி பேச முடியாது என்பதற்காக நாம் ஏன் காத்திருக்க வேண்டும்? தயவு செய்து அப்படியே நினைக்காதீர்கள். எல்லாவற்றையும் சில பக்தி வேதாந்த சரஸ்வதி பிரபுபாதரின் வேலையாக எடுத்துக்கொண்டு தேவையானதை செய்ய முயற்சி செய்யுங்கள் என ஆர்வம் உங்கள் குரு மகாராஜனின் ஆர்வத்திலிருந்து வேறுபட்டது என்று ஒரு கணம் கூட நினைக்காதீர்கள். ஸ்ரீல பிரபுபாதா விருப்பத்தை நாங்கள் எங்கள் சொந்த திறனுக்கு ஏற்ப செயல்படுத்துகிறோம். ஒருங்கிணைத்து முயற்சி மிகவும் சிறப்பாக இருக்கும். 16ஆம் நூற்றாண்டில் ஸ்ரீ ரோப கோஸ்வாமி, ஒரு நிமிஷம் மாதாஜி, இது வரைக்கும் தாச கோஸ்வாமி ஆகியோர் பகவான் சைதன்யனின் 2 முன்னணி சீடர்கள். மாதாஜி இருங்க. ஓகே மாதாஜி, சாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது வரைக்கும் முடிக்கலாம். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம we have to go to இதுக்கு போகணும் இல்லையா? ஸோ அவரது அமெரிக்க தேவாலயம் அப்படின்னா ஆல்ரெடி நம்ம படிச்சிருக்கோம். இங்க கிருஷ்ணர் ஆலயம் கட்டணும்னு சொல்லிட்டு அதற்கு ஒருத்தவங்க வந்து ஃபண்டிங் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதுக்கு வந்து இந்த அந்நிய செலாவணி அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க இருந்து அங்க மணி டிரான்சாக்ஷன் இல்லையா? இங்க பேங்க்ல கட்டினா அந்த பேங்க்ல இருந்து அங்க இருக்கக்கூடிய அமெரிக்க பேங்க்குக்கு வந்து அவருக்கு போய் சேரணும். அப்படி ஒரு இது மணி. இப்ப நாம கூட ஏதோ இம்போர்ட்டோ எக்ஸ்போர்ட்டோ பண்றதுக்கு என்ன பண்றோம்? யார்கிட்ட இருந்து பொருள் வாங்குறோமோ வர்த்தகம் பண்றவங்களுக்கு அவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து நம்ம பேங்க்ல என்ன பண்றோம்? நம்ம ஒரு அதுக்கான ஃபார்ம் இருக்கு. அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுத்தா நம்ம அக்கௌண்ட்ல இருந்து இத்தனை டாலர்ஸோ அந்த பர்டிகுலர் கண்ட்ரி அந்த நாட்டினுடைய என்னது என்ன சொல்லுவாங்க கரன்சி என்னன்னு சொல்லுவாங்க. கரன்சிக்கு அந்த கரன்சி வந்து ஈக்குவலண்டா வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க அந்த பேங்க். அந்த இடைப்பட்ட அதுக்கு வந்து ஒரு தரகம்னு சொல்லுவாங்க, கமிஷன் பேங்க் எடுத்துக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு இதுதான் வந்து அப்போ ரொம்ப அட்வான்ஸ்டு கிடையாது. ஸோ அப்போ ரொம்ப சிம்பிளான ஒரு காலகட்டங்கள். இனிமே தான் அதெல்லாம் தொடங்கி இருக்க வேண்டிய காலகட்டங்கள். ஸோ அந்த காலகட்டத்தில் வந்து ஒருத்தவங்க வந்து மன்ஹட்டனில் வந்து ஒரு கிருஷ்ணர் கோயில் கட்டுவதற்கான அதுக்கான இடம் எல்லாம் கூட பார்த்துட்டு வந்தார் இல்லையா? பதம்பல் சிங்கானியா அப்படிங்கிறவங்க அந்த குடும்பத்தார் வந்து கட்டுமான படத்துக்கு அதாவது நான் வந்து நிதி அளிக்கிறேன் அப்படின்றத வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக வந்து அவர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வந்து கடிதம் எழுதி இல்லையா தூதரகத்துல போயிட்டு அதெல்லாமே வந்து பண்ணியிருக்காரு. ஸோ இங்க அதுதான் அதை பத்தி தான் சொல்றாரு. ஒரு குரல் கட்டுரை குறிப்பிட்டதில் பிரபுபாதாவுக்கு நம்பிக்கை இருந்தது. எப்படியாவது நம்ம வந்து கிருஷ்ணருக்கு ஒரு கோயிலை கட்டணும்ன்ற அந்த ஆதங்கம். அதை வந்து சொற்பொழிவிலையும் சரி, அடுத்து வந்து அவங்களுடைய கீர்த்தனங்களையுமே சரி, ஸோ ரொம்பவுமே வந்து அவர் வந்து இருந்தது, உயிர் இருந்தது. அப்படின்னா அவர் வந்து பாடக்கூடிய அந்த சங்கீர்த்தனத்துல வந்து உயிர் இருந்தது அப்படின்னா ஈர்ப்பு இல்லையா அவருடைய அந்த குரல். ஏன்னா ஒருத்தவங்க மனசை லயித்து நீங்க வந்து சங்கீர்த்தனம் பண்ணீங்கன்னாக்கா அதுவே வந்து அடுத்தவங்க கேட்கறதுக்கு வந்து ரொம்ப இனிமையா இருக்கும். மனசு இல்லாம நம்ம அதாவது லயிக்கலைன்னாக்கா நாம பாடும்போது மனது லயிக்கவில்லை என்றால் ஆட்டோமேட்டிக்கலி அந்த பாடல் வந்து பாடக்கூடிய அந்த இதுல வந்து அந்த லைஃப் என்பது இருக்கா இல்லையா? அந்த உயிர் என்பது இருக்கா? அப்ப அடுத்தவங்களை வந்து அது வந்து சுலபமா ஈர்க்கவும் முடியாது இல்லையா? ஆனா பிரபுபாதருடைய இதெல்லாமே வந்து பிரசங்கத்திலுமே வந்து ஈர்ப்பு உண்டு, பிளஸ் அவருடைய பாடல்களிலுமே ஈர்ப்பு உண்டு இல்லையா? ஆனால் இந்தியாவில் இருந்து எந்த நம்பிக்கையுமே இதெல்லாம் அந்த இடத்துல வந்து நிகழ்ந்த வண்ணம் இருக்கு. ஆனா இந்த பக்கத்துல இருந்து அவருக்கு சப்போர்ட் என்பது கிடையாது. கடவுள் சகோதரர்கள்னாக்கா பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகுராருடைய இப்போ இந்த மட்டம் என்ன சொல்லுவாங்க, கௌடிய மட்டம் இல்லையா? கௌடிய மட்டத்துல 64 மட்டங்களா மாறிட்டு இல்லையா? ஸோ அந்த 64 மட்டங்கள்ல சில சகோதரர்கள் எல்லாருமே அவங்களுடைய டிசைபிள்ஸ் எல்லாமே இருக்கும் இல்லையா? அவங்களுடைய ஒத்துழைப்பையும் கேட்கிறார். மற்றும் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒத்துழைப்பு இது எல்லாமே அவர் வந்து பண்ணிட்டே இருக்காரு. ஆனாலும் எந்த ஒரு பாசிட்டிவான ஒரு இது வந்து அவருக்கு வந்து வரல மனு கொடுத்து. இந்த கலாச்சார மையத்தை நான் நிறுவ விரும்புகிறேன் அப்படின்னா கல்ச்சரல் ஆர்கனைசேஷன் இல்லையா? நம்முடைய மத இது சம்பந்தப்பட்ட இந்த இது வந்து அதாவது சனாதன தர்மத்தினுடைய இதை வந்து நிறுவனம்னு நினைக்கிறார் அவர். இதற்காக இந்தியாவில் சில பரிமாற்றங்கள் பெற விரும்புகிறேன், அதாவது டிரான்ஸ்ஃபர்ஸ் இல்லையா? ஸோ மறதியின் இந்த நாட்கள் அப்படின்னா ஃபர்கெட்ஃபுல் டேஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா நாம எல்லாருமே இந்த கலியுகத்துல இருக்கோம் இல்லையா? ஸோ நம்ம கலியுகத்துல எதை மறக்கிறோம்? பகவானையே மறக்கிறோம். எவ்வாறு நேசிக்கிறது என்பதே மறக்கிறோம். கடவுளுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய சம்பந்தத்தை மறக்கிறோம். அததான் அந்த இடத்துல சொல்றாரு. ஸோ எவ்வாறு நேசிப்பது என்பதை வந்து நாம கண்டிப்பா கற்றுக் கொடுக்கணும். உண்மையிலே எல்லாருக்குமே இந்த
இறைவனை நேசிக்கிறது வந்து நம்ம பக்தியில வந்து நம்மள நாம வந்து ஈடுபடுத்திக்கிட்டா மட்டும்தான் கத்துக்க முடியும். எஸ்பெஷலி நாம் இப்ப இங்க வந்தப்போ இஸ்கான்ல சேர்ந்த பிறகுதான் எவ்வாறு வந்து இறை உணர்வை நாம வந்து லைவ்லியா எடுத்துட்டு போகிறதுன்றதே நம்ம வந்து கத்துட்டோம். முன்னாடி கூட நம்ம வந்து பக்தி பண்ணிட்டு தான் இருந்தோம். ஆனா அதுல அந்த அளவுக்கு ஈடுபாடோட பண்ணோமான்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஆனா எப்படி பண்ணணும்ன்றத வந்து தெரிஞ்சின்ற பிறகு பண்றோம் இல்லையா, அந்த ப்ராசஸ் தான் நாம இந்த இடத்துல கத்துக்கிட்டோம். ஸோ என்ற கலாச்சாரத்தை பரப்புவது அதனுடைய முக்கியமான அதுக்கு வந்து வழிநடத்துதல் யாரு, நம்ம ஷீலா பிரபுபாதர் தான். உலகம் முழுவதுமே நல்ல வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்தணும்னு நினைச்சார். அதுக்கு வாய்ப்பு இருக்குன்றதுமே அந்த கடிதத்துல அவர் வந்து எழுதியிருக்கார். ஆனா அதற்கு எந்த பதிலுமே நிதி அமைச்சர்கிட்ட இருந்தோ தூதரகத்தை எதுவுமே வந்து பதில் வரல. ஸோ மேலும் வந்து 1 மாதம் போயிடுது. அதுக்கப்புறம் வந்து இந்த சுவாமிஜி வந்து திரும்பி வந்து அரசாங்க நன்மை பெற்று முயற்சியில் ஈடுபட வேண்டும். இந்த மாதிரி ஒரு இது யாராவது வெளிநாட்டுல போயிட்டு அங்க கோயில் கட்டணுன்றதுக்காக இந்த நம்ம நாட்டுல இருந்து பணம் கொடுக்குறாங்கன்னா அதுக்காக இங்கே வந்து இதெல்லாம் வாங்கிட்டு மறுபடியும் அங்க போகணும் யாராவது அட்வைஸ் பண்ணுவாங்களா? கண்டிப்பா முடியாது இல்லையா? சரினா வந்து போறதே அவ்வளவு சுலபம் கிடையாது. அங்க இருந்து இங்க வர்றதுக்கு ஒரு 2 மாசம் 3 மாசம் ஆகும் இல்லையா? அப்படி வந்து கண்டினியூஸா வந்து அது கப்பல்ல தான் போனார் லாஸ்ட் டைம். ஸோ அது 1 மாத காலத்துக்கு மேல கப்பல்லயே பிரயாணிச்சார் அவர் வந்து. அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த டிரான்ஸ்போர்டேஷன் டைம் இது எல்லாமே வந்து வேஸ்ட் இல்லையா? ஸோ ஆனா அதனால கடிதங்கள் என்பது அந்த காலகட்டத்துல நல்லாவே ஒர்க் அவுட் ஆயின்றது. அதனால டைரக்டாவே அவர் வந்து முயற்சிக்கிறார். ஆனா எதுவுமே வந்து ஒரு நல் முயற்சியாக அவர் பண்ணி கூட அதனுடைய அவுட்கம் வந்து அவ்வளவு நல்ல விதத்துல அவருக்கு உடனடியாக எதுவுமே நடக்கல. இந்தியாவுக்கு பணம் செய்து மீண்டும் இந்தியா வருவதை தவிர்க்க முயற்சிக்கிறேன். ஓகே. குறிப்பாக மேலே உள்ள முகவரி வகுப்புகளை வாரத்துக்கு அங்க ஆல்ரெடி வந்து சில பேர் வந்து ஈடுபாடோட வந்து கத்துட்டு இருக்காங்க இல்லையா? சமஸ்கிருதத்தை கத்துக்கிறாங்க, சங்கீர்த்தனம் கத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சில பக்தி ப்ராசஸ் எல்லாமே அவர் சொல்லி கொடுத்து பிரசங்கங்கள் பண்றாரு, பகவத்கீதை கேட்டுட்டு இருக்காங்க. இது எல்லாமே அவர் பண்ணிட்டு இருக்காரு. அது எல்லாமே வாரத்துக்கு 3 நாள் பண்ணிட்டு இருக்கிறத வந்து அது அது இவ்வளவு நாள் அவர் எஃபர்ட் எடுத்தது எதுவுமே வந்து எல்லாமே வீணா போயிடும் இல்லையா? அவங்க ஆல்ரெடி கத்துட்டே இருந்து அவங்க அப்படியே இவரும் இங்க இந்தியா வந்து மீண்டும் போறதுக்கு 2 மாசம் கழிச்சு மீண்டும் அதே நபர்கள் வந்து அதே உத்வேகத்தோட வந்து அவர்கிட்ட வந்து கேட்டுப்பாங்களா? கண்டிப்பா வராது. இப்ப நாமளே வந்து 18 நாள் ப்ரோக்ராம் முடிஞ்ச உடனே இமிடியேட்டா கிளாஸ் எடுக்கலன்னா என்ன ஆகுறாங்க? ஆல் டிவோட்டிஸ் வந்து நின்னுடுறாங்க இல்லையா? அதாவது இமிடியேட்டா நெக்ஸ்ட் மண்டேல இருந்து என்ன பண்றோம் நம்ம? லெவல் 2 கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறோம். டெய்லி கிளாஸஸ் வைக்கிறோம் இப்போ. ஏன்னா டு ரீடைன் த டிவோட்டிஸ். சோ கேப் வந்தாலே ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த கலாச்சாரத்துல பிறந்த நமக்கே இப்படின்னா இந்த கலாச்சாரத்தை பத்தி ஒண்ணுமே தெரியாதவங்களை வந்து நாம எப்படி வந்து நிறுத்த முடியும் இல்லையா? நிலை நிறுத்த முடியும். ரொம்ப கஷ்டம். அவருக்கு தெரிந்தது அவருடைய இதெல்லாம் கேட்டுக்கிறாங்க. அவங்க எதிர்காலத்துல வந்து நல்ல ஒரு நிலையில இருந்து அதாவது இந்த ஸ்ட்ராங்கா இந்த இயக்கத்துக்கு வந்து நின்று ஒரு வைஷ்ணவர்களாக அவர்கள் வந்து மாறுவாங்கன்ற நம்பிக்கை வந்து அவருக்கு இருந்தது இல்லையா? ஒரு நாள் இந்தியாவில இருந்து பிரபுபாதருக்கு ஒரு ஆர்வமுள்ள வேண்டப்படாத நிருபர் ஒருவர் கடிதம் நிருபர் அப்படின்னா ரிப்போர்ட்டர். அவரது பெயர் முக்தி பிரம்மச்சாரி. ஓகே. பிரபுபாதவின் அதாவது பக்தி சித்தாந்த சரஸ்வதி அவருடைய இன்னொரு டிசைப்பிளுடைய சீடர் அவர் அப்படின்னு அறிமுகப்படுத்திட்டு இவருக்கு வந்து பிரபுபாதர் அவர்கள் கடந்த கால அறிமுகத்தை நினைவுபடுத்தி ரெஃபரன்ஸ் மேற்கோள் காட்டி இல்ல உங்களை நான் அங்க பார்த்திருக்கேன். நான் கூட சொல்லுவோம் இல்லையா? எங்கேயாவது யாராவது எப்பயோ ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திருப்போம், நமக்கு ஞாபகம் இருக்காது. ஆனா உங்களை நான் அங்க பார்த்தேன், நீங்க தானா அவங்க அப்படின்லாம் நம்ம கொஸ்டின் கேட்போம் இல்லையா? அது மாதிரி வந்து இவர் எந்த இடத்துல பிரபுபாதருடைய சந்திப்பு இருந்தது அதை வச்சு அவர் என்ன பண்றாரு, அவர்கிட்ட வந்து அறிமுகப்படுத்தி கொண்டு அமெரிக்காவில் அவரோட வந்து சேரணும்ன்றத வந்து எழுதியிருக்கார். அதுக்கு பிரபுபாதர் சொல்றாரு, இந்த பணி வெறுமனே ஒரு மனிதனின் வேலை அல்ல இல்லையா? சோ நீ அவர் முக்தியை அமெரிக்கா வருமாறு அழைத்தார். ஆனா அதுக்கு அவருடைய குரு இடத்துலயுமே அந்த ஒரு பர்மிஷன் கேட்கணும் இல்லையா? மேலும் அந்நிய செலாவணியை விடுவிப்பதற்காக அரசாங்க அனுமதி பெறுவதற்கு தனிப்பட்ட முறையில் பணியாற்றுவதன் மூலம் தனது குருவை ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்ளுமாறு கேட்டார். சோ அதாவது அங்க இருக்கக்கூடிய குரு இவருடைய குரு இல்லையா? இந்த முக்தி பிரம்மச்சாரியுடைய குரு மூலியமா அதை வந்து செயல்படுத்துறதுக்கு கொஞ்சம் நீங்க ஒத்துழைச்சு நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்றத கேட்கிறார். ஆனா தனது ஆர்வத்தை மீண்டும் உறுதிப்படுத்தி அங்க வரணுன்ற ஆர்வத்தை மட்டும்தான் சொல்றாரு. ஆனால் தனது ஆன்மீக குரு தனக்கு அனுமதி வழங்குவாரா என்ற சந்தேகத்தையும் அந்த பதில்ல வந்து சொல்றாரு. ஏன்னா எதுக்குமே பர்மிஷன் குருவுடைய பர்மிஷன் எல்லாம் நம்ம வந்து போக முடியாது இல்லையா? சோ கொடுப்பாரான்றது சந்தேகம் என்று சொல்கிறார்.
முதல்ல அது எல்லாமே வந்து முதலில் அமெரிக்காவுக்கு வந்த பின்னர் தனது ஆன்மீக அங்க வந்த பிறகு நான் வந்து பர்மிஷன் கேட்டுக்கிறேன்றார். ஸோ தட் இஸ் ராங். குருவுடைய வார்த்தையை வந்து கேட்காம அவரோட உத்தரவு மீறி நம்ம வந்து போறது வந்து உத்தரவு இருந்தா தான் போகும். உத்தரவு இல்லைன்னா அந்த செயலுக்கு போகக்கூடாது. ஸோ ஏன்னா he can see இல்லையா, பிற்காலத்துல என்ன நிகழும் என்றதை வந்து ஓரளவுக்கு வந்து அந்த நபருடைய இதை வந்து அவங்களால வந்து கண்டிப்பா தெரிஞ்சுக்க முடியும். அதனால எப்பவுமே குருவினுடைய உத்தரவை கொண்டுதான் வந்து செயல்படணும். ஸோ அப்படின்னு அவர் எந்த மாதிரி எழுதினப்போ பிரபுபாதருக்கு வந்து எரிச்சலா வந்தது. அமெரிக்காவிற்கு பிரசங்கம் செய்வது என்ன தனிப்பட்ட தொழில், இது என்ன தொழிலா வந்து அங்க எதுக்கு வர்றார்? அவர் போதிக்கணும்னு நினைக்கிறார். இப்போ பிரபுபாதர் ஏதோ அங்க சாதிச்சுட்டா அவரோட இருந்து நாமளும் வந்து சாதிச்சுக்கலாம்ன்றதுக்காக வர்றாரா? அது எல்லாமே சுயநலம். பக்தி தொண்டுல வந்து எதுவுமே சுயநலம் பண்ணவே கூடாது. சுயநலமா ஒரு பக்தி தொண்டு இப்ப பிரசங்கமே செய்யறவங்க வந்து சுயநலம் கொண்டு செய்யக்கூடாது. அதே மாதிரி எந்த ஒரு பக்தி தொண்டா இருந்தாலுமே அது இறைவனுக்கும் குரு பரம்பராவுக்கும் ஆற்றுகின்றோம் என்ற எண்ணத்தில் கொண்டு ஆற்ற வேண்டும். அதுல நமக்கு தனிப்பட்ட ஒரு கிரெடிட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படின்னா சன்மானமோ எதுவுமே கிடையாது நமக்கு. நத்தி நம்ம வெறுமனே ஒரு கருவிதான் அப்படிங்கிற அந்த உள்ளத்தை கொண்டு நம்ம ஆற்ற வேண்டும். அந்த ஒரு இதை தான் இங்க வந்து இன்சிஸ்ட் பண்றாரு. ஆக்சுவலி ஸ்ரீல பிரபுபாதா பக்தி சித்தாந்த சரஸ்வதி ஸ்ரீல ரூப ரகுநாதரின் செய்தியை பிரசங்களுக்கு, அதாவது இதெல்லாம் எல்லா இடத்துலயுமே பரப்பணும்னு சொன்னதுதான். அந்த இடத்துல வந்து எப்போ நம்ம ரூப கோஸ்வாமி சனாதன கோஸ்வாமிக்கு வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து உபதேசித்தது. ஸோ இது எல்லா இடங்களிலுமே இந்த பிரபஞ்சம் முழுவதுமே நீங்க பரப்பணும், இந்த பூவுலகம் முழுவதுமே பரப்பணும், கோயில்களை கட்டணும். நான் இதை உலகின் இந்த பகுதியில் எந்த பகுதியில மேற்கத்திய நாடுகள்ல செய்யணும்னு நினைச்சேன், முயற்சிக்கிறேன். பணம் வந்து தயாரா இருக்கு, அதற்கு வாய்ப்பு திறந்திருக்கிறது இல்லையா, ஓப்பன் இருக்கு. நிதியமைச்சரை பார்ப்பதன் மூலம் இந்த பணியை எளிதாக்க முடியும் என்றால் உங்கள் பயணம் ரத்து செய்யப்பட்டு நீங்கள் ரத்து செய்யப்படும் என்று நீங்கள் பயந்தால் உங்கள் குரு மகாராஜாவிடம் ஒத்துழைப்பு பற்றி பேச முடியாது என்பதற்காக நான் ஏன் காத்திருக்க வேண்டும் அப்படின்னு கொஸ்டின் கேட்கிறார் இல்லையா. அதாவது இந்த மாதிரி கிராஸ் ஏதாவது பாத்தீங்கன்னாக்கா ஓவரா நம்ம வந்து ஓவர் ரைட்டிங்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ஓவர் ரூலிங்னு சொல்லலாம் இல்லையா. ஒன்றை மறைத்து இன்னொன்று காரியத்தில் நாமளே வந்து டிசிஷன் மேக்கிங் எடுத்துட்டு வர்றது அது ரொம்ப தவறு இல்லையா. ஸோ அவர் வந்து நான் அங்க வந்துடுறேன் அதுக்கப்புறம் நான் பிரசங்கம் பண்ணணும்னு நினைக்கிறேன். அவருக்கு அந்த நிதி வர்றதுக்கு பத்தி எல்லாம் அவர் யோசிக்கவே இல்லை. யாரு? முக்தி பிரம்மச்சாரி. ஆனா பிரபுபாதருக்கு அப்படி கிடையாது. இந்த நிதி வந்து கிளியரன்ஸ் ஆகணும், அங்க வந்தாதான் கோயில் கட்ட முடியும், அதுக்கப்புறம் வந்தாக்க உன்னுடைய குருவிடத்துல வந்து உத்தரவு வாங்கிட்டு வா அப்படிங்கறதான். எதுவுமே வந்து ப்ராசஸ் தான் ஃபாலோ பண்ணணும் இல்லையா. பிளைண்டா நம்ம வந்து தவறுகள் செய்யக்கூடாது. உங்கள் குரு மகாராஜ் அவருடைய அப்ப இவங்களுடைய இதெல்லாமே வந்து கண்டிப்பா அந்த காலகட்டங்கள்ல வந்து முயற்சி எடுத்திருந்தா நடந்திருக்கும்ன்றதுனாலதான் அவர் வந்து பிரபுபாதர் அவ்வாறு கேட்டிருக்காரு இல்லையா. அவங்களுடைய சப்போர்ட், கடவுள் சகோதரர்கள் கேட்டு நிறைய சப்போர்ட் கேட்டிருக்காரு. ஆனா ஒரு சப்போர்ட் கூட அவங்களுக்கு வந்ததே கிடையாது அவருக்கு. ஸோ பிரபுபாதரின் வேலையாக எடுத்துக்கொண்டு தேவையானதை செய்ய முயற்சி செய்யுங்கள். அதாவது நம்ம குரு மகாராஜுடைய வேலையேன்னா அவரே அதுதான் சொல்லியிருந்தார், மேற்கத்திய நாடுகள்ல போய் பரப்புன்னு தான் சொல்லியிருந்தார். அதற்காகத்தான் நான் இதை கேட்கிறேன். அதனால இட்ஸ் அ காமன் கோல் இல்லையா. அதனால வந்து இதை வந்து உங்க குரு மகாராஜ்கிட்ட பேசி இதை வந்து செய்யவே அப்படின்னு வந்து கேட்கிறார். ஸ்ரீல பிரபுபாதரின் விருப்பத்தை நாங்கள் எந்த சொந்த திறனுக்கும் ஏற்ப செயல்படுத்துகின்றோம். ஒருங்கிணைந்த முயற்சி மிகவும், அதாவது எல்லாம் ஒற்றுமையோடு செய்தா அது கரெக்டா இருக்கும் இல்லையா. சோ இதுல வந்து சொந்தமா நம்முடைய ஓன் இதுக்காக நம்ம செய்யறது என்னைக்குமே வந்து கரெக்டா வராது இல்லையா. அதனால நம்முடைய குருவனுடைய விருப்பம் எதுவோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு நாம ஒருங்கிணைந்து செயல்படணும் அப்படிங்கிறது தான் வந்து சொல்றார். ஸோ 13ஆம் நூற்றாண்டில் ஸ்ரீல ரூப கோஸ்வாமி அண்ட் ஸ்ரீல ரகுநாததாச கோஸ்வாமி ஆகியோர் பகவான் சைத்தன்யன் 2 முன்னணி சீடர்கள், அதாவது ஷட்கோஸ்வாமிகள்ல 2 பேர். ஓகே, ஸோ இன்றைக்கு நான் இதோட நிறுத்துறேன். அத குறிச்சு வச்சிருக்கோம் மாதாஜி அடுத்த வாரத்துக்கு. ஓகே மேம். வாஞ்சகல்பதாருபேஷ கிருபா சிந்துபேவ ச பतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. அடுத்த வாரம் நீங்க அங்க இருந்து படிங்கோ. நான் மோஸ்ட்லி கிளாஸ் எடுக்கிறது டவுட் எனக்கு, ஏன்னா நிறைய கால்ஸ் இருக்கும். ஓகே, அதனால நீங்க